ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு ரக்ஷிதா கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் சூப்பரான மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படி சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் 1/2 கிலோ மட்டன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். மட்டன் வந்து ஒரு மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி குக்கரை வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வெங்காயம், 1/2 கிலோ மட்டனுக்கு வந்து 300 கிராம் வெங்காயம், அதில் வந்து 150 கிராம் வந்து இதில் போட்டுடணும். போட்டு வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டாலே போதும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் வதக்கி விட்டுருங்க. வதக்கியாச்சு. இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு புதினாவும் மல்லியும் சேர்த்து வதக்கிடுங்க. அதோட வதக்கியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு இல்லை, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்து மறுபடியும் கிளறி விடுங்க. இப்போது மட்டனை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கோங்க. மட்டனை சேர்த்து பிரட்டி விட்டுருங்க. நல்லா பிரட்டி விட்டுருங்க. எல்லா பக்கமும் ஈவனாக மசாலா படுற மாதிரி பிரட்டி விட்டுருங்க. ஃபுல்லாக பிரட்டி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 விசில் வந்து விடுங்க. மட்டன் வந்து நல்லா வேகட்டும். மூடி வச்சு இப்போ வெயிட் வச்சிடலாம். விசில் வந்துருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் 2.5 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. மூணு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து ஹீட் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து ஒரே ஒரு ஸ்டார் பூ, ஒரு பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் 1.5 ஸ்பூன் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அது சேர்த்துருக்கேன். அதை எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து கறியிலையும் வந்து மிளகா போட்டிருக்கோம், அதனால இதில் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஒரு மிளகா, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கறியிலையும் போட்டிருக்கோம், ஸோ வந்து அதில் பாதி இதில் பாதி சேர்த்துக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி மல்லியும் சேர்த்துக்கோங்க.
அதையும் வதக்கிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 1.5 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கறியிலையும் போட்டிருக்கோம். ஸோ வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. வாங்க எல்லாம் இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்து கிளறி விட்டுருங்க. கிளறியாச்சு. இப்போ நம்ம வேக வச்சு ஆல்ரெடி எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த மட்டனை வந்து சேர்த்து அதில் அப்படியே பிரட்டி விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி பிரட்டி விட்டுருங்க. மசாலா வந்து 2 நிமிஷம் வேகட்டும். நம்ம வந்து கறி வேக வச்சிருந்த தண்ணியை நான் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து 2 டம்ளர் வந்து அரிசி எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸு. ஸோ வந்து 1:1 தான். 3 கப் வந்து தண்ணி சேர்த்தா போதும். சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு கறியிலையும் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மூடி வச்சுருங்க. இது நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு அரை லெமனை வந்து நான் புளிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து ரைஸை வந்து சேர்த்துருங்க. ஆல்ரெடி நான் பாஸ்மதி ரைஸை வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், அரிசி சேர்த்து ஒரு கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணி இஞ்சிற வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி வந்து இஞ்சிடுச்சு ஃபுல்லாமே. இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வந்து மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ்க்கு வந்து ஓப்பன் பண்ணாதீங்க. இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. சுத்தமாக கீழே பிடிக்கவே இல்லை. சாதமும் நல்லா உரியாக வந்திருக்கு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.